மக்களே, இன்னைக்கு நம்மளோட டக்கர டேஸ்ட்டில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஃப்ரிட்ஜோட அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்ம ஆல்ரெடி வச்சுருந்த ஃப்ரிட்ஜில் ஸ்பேஸ் நமக்கு பத்தாததுனால நம்ம புது ஃப்ரிட்ஜ் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஃபஸ்ட்டு நம்ம வேர்ல்பூலில் தான் பார்த்துருந்தோம். பட் அது நம்ம கம்ஃபர்டபுளாக இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம எல்ஜியில் எடுத்திருக்கோம். வாங்க இதோட அன்பாக்சிங் வீடியோவும் நம்ம இப்போ 10 days யூஸ் பண்ணிட்டோம். அது எப்படி இருக்குங்கிறத 10 days யூஸ் பண்ணதில் எப்படி இருக்குது, நல்லா நார்மலாக கூல் ஆகுதா அப்படின்றத தான் நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு அன்பாக்சிங் வீடியோவும் அண்ட் ரிவ்யூ வீடியோவும் பார்க்கலாம். இப்போ நம்ம ஃப்ரிட்ஜ் எங்கேருந்து வாங்கியிருந்தோன்னா சத்யா ஷோரூம்லேருந்து தான் வாங்கியிருந்தோம். இப்போ ஃபுல் மூன் ஆஃபர் ஒன்று போட்டிருந்தாங்க. அதில் தான் நம்ம இந்த ஃப்ரிட்ஜை ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தோம். இதோட ப்ரைஸ் 20,000. சிங்கிள் டோருக்கு இன்ஸ்டலேஷன் வரமாட்டாங்கங்கிறதுனால நாங்கள் ஸ்டோரில் இருந்தே ஒருத்தவங்கள வர வச்சுருந்தோம் இதை அன்பாக்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக. பிகாஸ் ஏதாவது ஃபால்ட் இருந்தால் நம்ம ஓப்பன் பண்ணும்போது தெரியாது அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் நம்மளே பண்ணிக்கலாம். இருந்தாலும் நம்ம ஸ்டோர்லேருந்து ஒருத்தவங்கள வர வச்சுருந்தோம். பாருங்கள், அன்பாக்ஸ் பண்ணி கொடுத்தாங்க. அன்பாக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் டவுட்ஸ் எல்லாம் இருந்தது, அதையும் கிளியர் பண்ணி கொடுத்தாங்க. கிளியர் பண்ணி கொடுத்துட்டு அதை ஃபுல்லாக ஃபிட் பண்ணி அதை வைக்க வேண்டிய இடத்துல லொக்கேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க போனாங்க. உண்மையாலுமே நல்ல சர்வீஸாக இருந்தது. அண்ட் நாங்கள் பழைய ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் ஃபால்ட் இருந்தது, அதை பற்றியும் கேட்டிருந்தோம் டவுட்ஸு. அதுக்கும் அவர் நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தார். அண்ட் அதை சரி பண்ணுறதுக்கு ரெக்கமெண்டும் பண்ணியிருந்தார். உண்மையாலுமே சூப்பர். இப்போ இந்த ஃப்ரிட்ஜு என்ன 3 ஸ்டார் ரேட்டிங்கு. இது எல்ஜி பிராண்டு. இது 224 லிட்டர்ஸ் இது கெப்பாசிட்டி. அதுக்கப்புறம் இது 2024ஓட மாடல் தான். இதுக்கு நம்ம 10 years நமக்கு வாரண்ட்டி கொடுத்துருக்காங்க. இதுக்கு 10 years வாரண்ட்டி. ப்ளஸ் இதை நம்ம இது வித்தவுட் ஸ்டெபிளைசர் எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். 180 volts வரைக்கும் நம்ம ஸ்டெபிளைசர் எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். இருந்தாலும் நம்ம சரி நம்மளோட நம்ம சேஃப்டியாக யூஸ் பண்ணணும். ஏன்னா இவ்வளோ பெரிய பொருள் நம்ம காசு கொடுத்து வாங்கியிருக்கோம். அமௌண்ட்டும் பெருசு. அதனால் நம்ம சேஃப்டியாக வச்சுக்கிறது நமக்கு ரொம்ப நல்லது. அதனால தான் ஸ்டெபிளைசர் நாங்கள் புதுசாக ஒன்று வாங்கிட்டோம். அதுக்கான ஸ்டெபிளைசரை வாங்கி கையோடு அதையும் மாட்டிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் உடனடியாக அதையும் வாங்கிட்டு மாட்டிட்டு இதாங்க ஃபுல் வியூ. எங்களுக்கு நாங்கள் ப்ளூ கலர் கேட்டிருந்தோம். பட் ப்ளூ கலர் அவைலபிள் இல்லை அப்படிங்கிறதுனால ஆஃபருங்கிறதுனால நாங்கள் இந்த மாதிரி மெரூன் கலர்லேயே வாங்கிட்டோம். வாங்க ஃப்ரிட்ஜ்குள்ளே போயிட்டு என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அந்த ஃப்ரீசரு ஐஸ் கட்டி ஆகிற இது உள்ளே பார்த்திங்கன்னா நிறைய ஸ்பேஸ் கொடுத்துருந்தாங்க. உண்மையாலுமே நாங்களாம் ஃபிஷ் வாங்கி ஸ்டோர் பண்ணுறதுனால ஸ்பேஸ் பத்தாமல் இருந்தது முதல்ல இருக்க ஃப்ரிட்ஜில். இப்போ நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம், நிறையாவே ஸ்டோர் பண்ணிக்கிற மாதிரி ஸ்பேஸ் கொடுத்துருந்தாங்க. உண்மையாலுமே நல்லா நிறைய ஸ்பேஸ் இருக்க மாதிரி இருந்தது. இப்படி தான் நாங்கள் எதிர்பார்த்தோம். வேர்ல்பூலில் இதை விட கம்மியாக இருந்தது ஸ்பேஸு. அதனால தான் அதை நான் எடுக்கலை. முக்கியமாக இந்த ஃப்ரிட்ஜ் எடுக்கிறதுக்கு ரீசனே நிறைய ஸ்பேஸ் இருக்குங்கிறதுனால தான். பிரெத்தும் ஜாஸ்தி அண்ட் லென்த்தும் அதிகமாகவே இருந்தது. அப்புறம் கீழே பார்த்திங்கன்னா நம்ம அந்த ஃப்ரீசர் தண்ணி ஐஸ் கட்டி ஆகிற தண்ணி ஒழுகிற இடம். அதில் கீழே நிறைய இதில் ஸ்பாஞ்ச் கொடுத்துருப்பாங்க. ஆனால் இதில் ஸ்பாஞ்ச் இல்லாமல் கீழே அந்த தண்ணி வடிஞ்சு வந்தாலும் அதுக்கு ஒரு ஹோல்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க அந்த இடத்துல. அதில் தண்ணி வெளியே போயிடும், கீழே சொட்டாது. அந்த மாதிரி இருந்துச்சு. அப்புறம் 4 ஸ்பேஸ் கொடுத்துருந்தாங்க திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு. அதை அட்ஜஸ்ட் எந்தளவுக்கு ஹைட்டு பிரெத்து அந்த அளவுக்கு நம்ம மாற்றி கூட வச்சுக்கலாம். அந்தளவுக்கு நமக்கு இந்த சைடில் ஃபெசிலிட்டிஸ் கொடுத்துருந்தாங்க. அண்ட் நமக்கு காய்கறி வைக்கிற இடமும் ரொம்பவே ஹைட்டாகவும் இருந்தது, நிறைய ஸ்பேஸ் இருக்க மாதிரியும் இருந்தது. அண்ட் இதில் இன்னொரு ஃபெசிலிட்டிஸ் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, வெஜிடபிள்ஸ் வெஜிடபிள்ஸ் வச்சுருந்தா நம்ம கொஞ்சம் அந்த
ஜில்லுன்னு இருக்கிறது வந்து அந்த வெஜிடபிள்ஸ்குள்ளே போகணும் அப்படிங்கிறதுக்காக அதில் வந்து ஹோல்ஸ் கொடுத்துருந்தாங்க 4 ஹோல்ஸு. அது ஓப்பன் பண்ணி வச்சுக்கலாம். வெஜிடபிள்ஸ் வச்சா அதை ஹோல்ஸ் ஓப்பன் பண்ணி விட்டுக்கலாம். ஃப்ரூட்ஸ் வச்சுருந்தா நமக்கு வந்து அந்த ஹேர் தேவையில்லை, அதனால் வந்து நம்ம அதை க்ளோஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு இது கொடுத்துருந்தாங்க. அப்புறம் வந்து இதாங்க ஃபுல் இது. அப்புறம் வந்து சைட்லேயும் நிறையா இது கொடுத்துருந்தாங்க. பார்த்திங்கன்னா இங்கே வந்து அதுலேயே மென்ஷன் பண்ணி கொடுத்துட்டாங்க, எந்தெந்த சீசனில் எந்தெந்த எவ்வளோ அளவு வச்சுக்கணும் அப்படிங்கிறது வந்து அதுலேயே மென்ஷன் பண்ணிட்டாங்க. அதனால் வந்து நமக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தது, பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இடையில கூட நமக்கு இதாச்சுன்னா கூட அதை பார்த்து இது பண்ணிக்கிற மாதிரி அதில் போட்டிருந்தாங்க. அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அப்புறம் வந்து சைடில் வந்து எக்கு வைக்கிறது 2 இது கொடுத்துருந்தாங்க. ஒன்றுக்கு வந்து அந்த இது கொடுத்துட்டாங்க, எக் கண்டெய்னர் கொடுத்துட்டாங்க. இன்னொன்றுக்கு நம்ம வேணும்னா நம்ம எக்ஸ்ட்ரா யூஸ் பண்ணுவோம்னா அந்த எக் கண்டெய்னர் இன்னொன்று வாங்கிக்கலாம். அப்புறம் வந்து அந்த ஒரு லேயருக்கு இன்னொரு லேயருக்கும் வந்து நிறைய ஸ்பேஸ் இருந்தது. பாட்டில்லாம் வைக்கிறதுக்கு, பழைய ஃப்ரிட்ஜில் வந்து பாட்டில்லாம் வைக்கிறதுக்கு பத்தலை. இதில் அப்படி இல்லை, நல்லா லென்த்தியான பாட்டில்ஸும் வந்து நிறையா வச்சுக்கலாம். அண்ட் வந்து கீழேயும் குட்டியாக ஒரு இது கொடுத்துருக்காங்க. அதுலேயும் கூட நம்ம வந்து ஏதாவது இந்த பிக்கிள்ஸு இந்த மாதிரியெல்லாம் ஏதாவது இருந்ததுன்னா வச்சுக்கலாம். ஜாம்ஸ் இந்த மாதிரி இருந்தால் வச்சுக்கலாம். நிறைய ஸ்பேஸ் இருந்தது. இப்போ வரைக்கும் வந்து நல்லா இருக்குது ஃப்ரிட்ஜ் வந்து, நல்லா இதாக இருக்குது. ஃப்யூச்சரில் வந்து கண்டிப்பாக வந்து இதோட ரிவ்யூஸ் வந்து அப்டேட் பண்ணுறேன். உண்மையாலுமே எப்படி இருக்குங்கிறத அப்டேட் பண்ணுறேன். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.